ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெஜ் நூடுல்ஸ் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். பாருங்கள், நான் ஒரு பாக்கெட்டு நூடுல்ஸ் பாக்கெட் எடுத்திருக்கேன். இப்போ அதை எடுத்து பிரித்து வானலில் சேர்த்துக்கலாம். வானலில் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம அது முங்குற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி அதில் விட்டுக்கணும். பாருங்கள், தண்ணி நல்லா ஊற்றி விடணும். ஊற்றி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கணும். அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ ஆனியனு, ஒரு பச்சை மிளகா, தக்காளி, கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸு எல்லாத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ கொதிக்க விட்டாச்சு. எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். நூடுல்ஸு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடணும். அடுத்தது வானலில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்ததுக்கப்புறம் பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி சேர்த்துக்கிறேன். அதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா பீன்ஸு, கேரட்டு, கோஸு சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்துக்கிறேன். இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி கிளறி விடணும். அதுக்கு இந்த வெஜிடபிளுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்து நல்லா கிளறி விட்டு 90% காய்கறிலாம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மசாலாவை அதில் சேர்த்துக்கணும். பாருங்கள், மசாலா பாக்கெட் அதில் நான் சேர்த்துக்கிறேன். மசாலாவை சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி விட்டு கழுவி எடுத்த நூடுல்ஸை நம்ம அதில் சேர்த்துக்கிடலாம். 2 முறை நூடுல்ஸை நம்ம அலசி எடுக்கணும் பச்சை தண்ணியில். பாருங்கள், சுவையான நூடுல்ஸு, வெஜ் நூடுல்ஸு ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.